ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தி மீல் மேக்கர் சமையலறை. இன்றைக்கி நான் ரொம்ப யம்மியான டேஸ்டியான வஞ்சரம் ஃபிஷ் ஸ்மெல் இல்லாமல் எப்படி பண்ணணுன்ற ட்ரிக்கை சொல்லித்தர போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய ஸ்லைஸ் வஞ்சரம் எடுத்திருக்கேன். வஞ்சரத்தில் எப்பவுமே பெரிய ஸ்லைஸ் எடுத்து ஃப்ரைக்கு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கடலை மாவு யூஸ் பண்ணுறோம். இந்த கடலை மாவு போடுறதுனால இந்த கவுச்ச ஸ்மெல் போயிடும். கடலை மாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து மீன் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ அந்த மீன் மேலே 2 சைடும் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மஞ்சளும் அந்த கடலை மாவும் சேர்ந்து இதில் போடுறதுனால அதில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல் எல்லாம் போயிடும். சில பேருக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்னாலே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது பண்ணுறதுனால அந்த ஸ்மெல் வராது. ஸோ இதை 15 மினிட்ஸ் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2 சைடும் நல்லா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் மேரினேஷன் ரெடி பண்ணுறோம். அதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம் சாறு, அப்புறம் அரை உப்பு எடுத்துக்கலாம். மீனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் 1 டீஸ்பூன் எலுமிச்சம் சாறு போட்டுக்கலாம். அப்புறம் பாதி உப்பு போட்டுக்கலாம். மீதி உப்பு இந்த மசாலாவோட செகண்ட் மேரினேஷனில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீன் மேலே அப்ளை பண்ணி ஒரு 15 to 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ இதை ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலமாவும் மஞ்சளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் ஊறினதை. இப்போது இந்த மீனை வந்து நல்ல ஒரு கிச்சன் டவலால் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். 2 சைடும் இருக்கிற தண்ணியே எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த மேரினேஷன் உள்ளே இறங்கும். நல்லா இதுக்குன்னு ஒரு தனி டவல் வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்ளை பண்ணிக்கலாம் அந்த பேஸ்ட்டை. இதையும் வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். உள்ளே அந்த சாறு இறங்கி சப்புன்னு இருக்காது. மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் மேரினேஷனுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த செகண்ட் மேரினேஷனுக்கு 3 இல்லைன்னா 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் எடுத்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் எலுமிச்சம் சாறு, அப்புறம் உப்பு, இது 3த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணி ஃபிஷ் மேலே அப்ளை பண்ணிடலாம். இப்போது அந்த ஃபஸ்ட் மேரினேஷன் ஒரு 15 to 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் அந்த செகண்ட் மேரினேஷனை ஃபிஷ் மேலே நல்லா போடுறேன். 2 சைடும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு 15 to 20 மினிட்ஸ் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 சைடும் நிறைய மசாலா போட்டுக்கோங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இரும்பு தவா இல்லைன்னா ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது ஆயில் எண்ணெய் இதில் வந்து போட்டுக்கலாங்க. மீன் வந்து பெரிய துண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் நிறைய மீனுக்காக எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ சூடாகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை நல்ல வாசனைக்காக நான் போட்டுக்கிறேன். இப்போ இது மேலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஊறின அந்த மீன் துண்டையும் வச்சிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஒரு 2 மினிட்ஸ் லோ ஹீட்லேயும் ஒரு 3 மினிட்ஸ் ஹை ஹீட்லேயும் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது மேலேயும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதே மாதிரி 2 சைடும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு சைடில் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாவை அது மேலே தடவிடலாம். தடவிட்டு இதையும் ஒரு 2 to 3 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா இருந்துச்சுன்னா அதையும் அப்ளை பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதனால் மசாலா வந்து ஒரு டபுள் கோட் வந்துடும். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த சைடு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது உங்களோட சுவையான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இந்த மீன் வறுவலை பிரியாணியோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரச சாதத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்க்கலாம் எப்படி ரெடியாக இருக்குன்னு.
இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இதோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வர வீடியோலாம் தவறாமல் பாருங்கள். தேங்க்யூ.